ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போறோம்னா, ஸ்னோஃபால் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். அமெரிக்கால வந்து ஸ்னோஃபால் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல வந்து நான் காமிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா வந்து ஸ்னோஃபால் டைம்ல பார்த்தீங்கன்னா, கார் எடுத்துட்டு போறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னன்னா வந்து கார் ஓட்டும்போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுற மாரி இருக்கும். அதேமாரி ஸ்னோஃபால் விழுறதுனால ஒவ்வொரு டைமும் வந்து காரை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னோஃபால் டைம்லேயே வந்து சில சொல்லுவாங்க, ஸ்னோ ஸ்டார்ம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டயத்துலலாம் மோஸ்ட்லி யாரும் அவ்வளவா வெளியே வரவே மாட்டாங்க வந்து. மோஸ்ட்லி வந்து திங்ஸ் எல்லாமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க வந்து. இந்த ஸ்னோஃபால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு டைம் ஸ்னோஃபாலில் தான் வந்து ஸ்னோமேன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஸ்னோஃபால் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக அழகாக பார்க்குறதுக்கு வந்து ஸ்னோஃபால் விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி நமக்கு வந்து ஸ்னோஃபால் இருக்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்னோஃபால் விழுந்து வந்து நல்லா ஒரு அளவுக்கு இன்ச்சுக்கு வந்து ஸ்னோஃபால் வந்து அப்படியே வந்து செட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் டே வந்து ஸ்னோ ஸ்டார்ம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 5 ஹார்ஸ் 7 ஹார்ஸ் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாரி வந்து. அப்படி விழும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மைனஸில் இருக்கிறதுனால, டெம்பரேச்சர் வந்து மைனஸில் இருக்கிறதுனால அப்படியே அந்த ஸ்னோஃபால் வந்து அப்படியே செட் ஆகிடும். அதேமாரி அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் டைம் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்னோஃபால் விழுந்துக்கிட்டே தான் இருக்கும் வந்து. அதேமாரி டெம்பரேச்சர் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து எங்கள் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து -10 -20 அந்த மாதிரி போகும் வந்து. அசால்ட்டாக வந்து அப்படி டெம்பரேச்சர் இறங்கும். முக்கியமாக என்னன்னு சொல்லணும்னா நைட் டைம் தான் வந்து ரொம்ப இறங்கும் டெம்பரேச்சர். ஈவினிங்க்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டு இருக்கும். மார்னிங் டைமில் ஓரளவு நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அதேமாரி இப்போ ஸ்னோ ஸ்டார்ம் டைம்லலாம் சொல்லிடுவாங்க இத்தனை இன்ச்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ் அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஆரம்பிச்ச வந்து ஸ்னோ ஸ்னோ ஸ்டார்மு. அதுவும் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரெஷ் ஸ்னோவாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே வந்து தெரியும் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வந்து ஸ்னோ வந்து. அதே மாதிரி இந்த ஸ்னோவில் தான் வந்து என்னென்னா வந்து ஸ்னோமேனு அதுக்கப்புறம் போய் எல்லோரும் விளாடுறது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை தொட்டு பார்த்தாலே வந்து என்னென்னா ரொம்ப சாஃப்டாக அந்த மாதிரி இருக்கும் வந்து. இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா 2 3 பேர் விளாண்டுட்டு இருப்பாங்க வந்து ஸ்னோவில் வந்து. இது ஃபஸ்ட் டைம் அந்த ஸ்னோங்கிறதுனால ரொம்ப பார்க்க கிளியராகவும் நல்லாவும் இருக்கும். மார்னிங் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்னோ எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஸ்னோவாக இருக்கும் வந்து. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஸ்னோ வந்து பெஞ்சு பெஞ்சு பார்த்தீங்கன்னா ஊரே பார்த்தீங்கன்னா வெள்ளையாயிடுச்சு. இப்போ அப்பார்ட்மெண்ட்லலாம் தங்கியிருக்கீங்க அப்படின்னா வந்து அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள எம்ப்ளாயீஸ் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. இந்த பாத்வேயை மட்டும் கிளியர் பண்ணுவாங்க, நமக்கு நடக்கிறதுக்கு இதாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பால்கனியோடைய வந்து ஸ்னோ விழுந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ் வரைக்கும் நல்லாவே வந்து ஸ்னோ வந்து செட் ஆயிருக்கு. ஆனால் வந்து நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கும்போது என்னென்னா நம்ம தான் வந்து நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற ஸ்னோவை எல்லாத்தையுமே நம்ம தான் கிளியர் பண்ணி வச்சுக்கணும் வந்து, இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்துச்சுன்னா வந்து. அப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து செம்ம ஸ்னோவாக இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஷவர் மாதிரி வந்து ஸ்னோ வந்து அப்படியே பொழிஞ்சிட்டே இருந்துச்சு. வெளியே வந்து இவ்வளோ ஸ்னோஃபால் இருக்கே உள்ளே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து குளிர் நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து இங்கே ஹீட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும் வந்து. ஹீட்ரு ஓடிட்டு இருக்கிறதுனால உள்ளே வந்து நார்மலான டெம்பரேச்சர் தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம வெளியே கிளம்பி போகும்போது கண்டிப்பாக வந்து ஜாக்கெட்ஸு அதுக்கப்புறம் வந்து கைக்கு க்ளவுஸு எல்லாம் எடுத்துக்கணும் வந்து. அது ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து மாறும். எங்கள் ஸ்டேட்டில் வந்து அடிக்கடி ஸ்னோஃபாலு அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் வந்து மைனஸில் போகிறதுனால கண்டிப்பாக வந்து வெளியே போகும்போது இப்படி தான் போய் ஆகணும் வந்து. யூஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து வந்து இது வந்து சில ஸ்டேட்டில் வந்து குளிர் இருக்கும். பட் ஆனால் ஸ்னோஃபால்ஸ் எதுவுமே இருக்காது. மைனஸில் அவ்வளோவா டெம்பரேச்சர் இறங்காது. அது இன்கேஸ் நீங்கள் யூஎஸ் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக எந்த ஸ்டேட்டு என்ன டெம்பரேச்சர்னு பார்த்துக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் எந்த சீசனில் போகிறீங்கன்னும் பார்த்துக்கோங்க வந்து. சம்மரா வின்டரானா வின்டர் டயத்தில் போகிறீங்க மைனஸில் ஸ்னோஃபால்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து ஜாக்கெட்ஸு அதுக்கப்புறம் வந்து க்ளவுஸு எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க வந்து. அதேமாரி வின்டர் டயத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாருமே அவ்வளோவா வெளியே வரவே மாட்டாங்க. ஏதாவது நெசசரினா தான் வந்து வருவாங்க வந்து. முக்கியமாக என்னென்னா கிராசரிஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா தான் வெளியே வருவாங்க. ஏன்னா வந்து ஸ்னோஃபால் விழுந்து பார்த்தீங்கன்னா கார் எல்லாம் மேலே ஃபுல்லாகவே ஸ்னோவாக இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும்
ஒவ்வொரு டைமும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம யூஎஸில் வந்து வெளி இடங்கள்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா வந்து என்னென்னா வின்டர் டயத்தில் வந்து நம்மளால் அந்த அளவுக்கு அவுட்டோரில் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இன்டோரில் வேணால் ஏதாவது சுற்றி பார்க்கலாம். அவுட்டோரில் இருந்து ஜாக்கெட்ஸ்லாம் போட்டாலுமே கொஞ்சம் நின்று பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.